எங்கள் அம்மா வந்து காட்டில் ஒவ்வொன்றும் களை இருக்குப்பா, வா போய் பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிருச்சு. நானும் கொஞ்ச நேரம் கழித்து கிளம்பிட்டேன். கிளம்பி போய் பார்த்தா எங்கள் அம்மா அரை பெட்டு களை பிடுங்கிருச்சு. சரி நம்ம அடுத்த பெட்டு களை பிடுங்கலான்னு சொல்லிவிட்டு நான் அடுத்த பெட்டில் போய் களை பிடுங்க ஆரம்பிச்சிட்டேன். களை வந்து அதிகமாகலாம் இல்லை, ஒவ்வொன்று தான் இருந்துச்சு. அந்த ஒவ்வொன்று இருக்கிற களையை மட்டும் பார்த்து பார்த்து பிடிங்கிட்டு வந்தோம். ஏன்னா நாங்கள் அப்பப்போ களை வரப்பெல்லாம் களையை பிடுங்கிருவோம். ஏன்னா நேற்று மழை பெஞ்சிச்சு, அந்த மழை இடத்துல பிடுங்கினா தான் அக்காமல் வேரோடு வரும். இல்லைன்னா அந்துருச்சுன்னா திரும்பவும் அந்த அத்தத்துலேருந்து வர ஆரம்பிச்சிடும் களை. அதனால் ஒவ்வொரு களையாக பார்த்து பார்த்து பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம். நேற்று பார்த்திங்கன்னா கிளைமேட் சில்லுன்னு கூலிங்காக இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி தலைகீழாக இருக்குது கிளைமேட்டு. அப்படி வெயிலுன்னா ஃபுல்லுன்னு அடிக்குது. இந்த வெயிலில் நம்ம களை பிடுங்க முடியாது, பிடுங்கினாலும் நம்ம பாடி தாங்காது. எவ்வளோ சீக்கிரம் பிடுங்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் களை பிடுங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடணும்னு சொல்லிவிட்டு நானும் பரபரன்னு களையை பிடுங்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த களை மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது, பிடுங்கிட்டே இருந்தாலும் களை மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த களையை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பிடுங்கிட்டு 2 நாள் கழித்து வந்து பார்த்தாலும் திரும்பவும் முளைச்சிருக்கு களை. இந்த களையை மருந்தடித்து பார்த்தும் கொல்ல முடியல, பிடுங்கி போட்டாலும் கொல்ல முடியல. இப்படி ஒன்று இந்த களை மட்டும் வந்துகிட்டே இருக்குது. சரி ஓகே, எவ்வளோ சீக்கிரம் பிடுங்க முடியுமோ பிடுங்கிட்டு போயிட்டு இருக்கலாம். களை அங்கங்கே ஒவ்வொன்று தான் இருந்துச்சு. சரி களையை பிடுங்கிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரபரன்னு களையை பிடுங்க ஆரம்பித்தாச்சு. களையை பிடுங்க முடிச்சுன்னு பார்த்தா வெயில் அடிக்குது. வெயில் என் பாடி தாங்கலை. சரி ஈவினிங் வந்து பிடிங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பக்கத்துலேயே மரம் வேறு இருந்துச்சு. சரி மரத்தடியில் ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரபரன்னு மரத்தடிக்கு கிளம்பிட்டேன். கிளம்பி போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.